Hi friends, welcome to Vailava Foods. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா நான் பண்ற பிசினஸ்க்காக ஒரு வேவிங் மிஷின் ஆர்டர் போடலாம் அப்படினு சொல்லிட்டு Amazonல பார்த்துட்டு இருந்தேன். சோ டாக்டர் ட்ரஸ்ட் அப்படிங்கற வேவிங் மிஷின் தான் நான் இன்னைக்கு ஆர்டர் போட்டுருக்கேன். அதோட அன்பாக்சிங் சீன் தான் இன்னைக்கு. சோ இப்போ இந்த கவரை வந்து பிரிச்சிரலாம். இது பார்சல் வந்து ரொம்ப சின்னதா தான் இருக்கு. எனக்கு Amazonல பார்த்துட்டு இதல பார்க்கவும் ரொம்ப குட்டியா இருந்த மாதிரி இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி வாங்குனது கிடையாது. சோ அதனால அப்படி தோணுச்சு. பாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவு நல்லாவே வந்து பேக் பண்ணிருந்தாங்க. சோ இது வந்து அது பில். இதோட ரேட் பாத்தீங்கன்னா 700 rupees வரும். 700 ரூபாய். சோ இப்போ நம்ம வந்து மெஷினை ஓபன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இது பாத்தீங்கன்னா ஒரு 10 kg வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணிக்கலாம். வெயிட் போட்டுக்கலாம். சோ நம்ம வந்து ரொம்ப கேஜ்லாம் போட போறது இல்லையா? ரொம்ப போட போறது கிடையாது. சோ அதனால வந்து ஒரு குட்டியா இருந்தாலே போதும் அப்படினு பார்த்தேன். ரொம்ப காம்பாக்ட்டா ரொம்ப அழகா சூப்பரா இருந்துச்சு. சோ வந்து மெஷினை வந்து ஓபன் பண்ணியாச்சு. சோ இதல பாத்தீங்கன்னாக்க பேக் சைடுல வந்து லைட்டா ஒரு கொஞ்சம் உயரமா இருக்கிறதுக்காக ஒரு சின்ன இது மாதிரி கொடுத்திருக்காங்க. சோ இதல வந்து செல் தான் நம்ம போட்டுக்கலாம். இது வந்து வயர் கரண்ட்ல யூஸ் பண்றாப்ல கிடையாது. குட்டியா ஒரு செல் ஒன்னு கொடுத்திருக்காங்க. இது வந்து ஏதோ இதெல்லாம் கொடுத்திருக்காங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அதை பார்த்தா படிச்சாலும் நமக்கு ஒன்றும் புரிய போகிறது கிடையாது. ஸோ இதுக்கு செல்லு வந்து அந்த இடத்துல போடுறது தான். ஸோ நான் இப்போ செல்லு போட்டுட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஸோ இப்போ வந்து நான் செல்லு போட்டுட்டேன். இப்போ வந்து நான் ஆன் பண்ணிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம எதில் வந்து அளவு எடுக்க போகிறோமோ அதை வந்து போட்டுட்டு இப்போ நான் ப்ரெஸ் பண்ணுறேன் இல்லைங்களா, அதை வந்து ப்ரெஸ் பண்ணிட்டு இருந்தோன்னா 0ல் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பொருள் போடணுமோ அதை போட்டோம்னா அந்த பொருளோட வெயிட் மட்டும்தான் வரும். இந்த பவுலோட வெயிட் வந்து வராது. ஸோ அது கொஞ்சம் இருட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இப்போ சூப்பராக போட்டாச்சு. கரெக்டாக வெயிட் வந்துருச்சு. இது 100 கிராம் இருக்குது.